ஓகே 3 2 1 ஸ்டார்ட். ஸ்டார்ட்லேயே வேண்டாம். என்னடா சொன்ன எனக்கு ஒன்றுமே புரியல. என்னது இல்லை என்னமோ சொன்னாலே எனக்கு ஒன்றுமே புரியல. இதுதானே அது பேர் போதையில அதே மாதிரி இருந்துச்சு பேரு பயங்கரம். இந்த வண்டி வந்தாலும் இங்கே மாட்டிக்கும். இந்த வண்டி எங்கே தேய்தான் அந்த இடத்துல மாட்டிக்கும். ஏன்னா அது தேய்ச்சிட்டு போகுதில்ல, அது ஈரம் இருக்கு. அதுவும் அதே இடத்துல தெரிஞ்சு
மாட்டிச்சு போச்சு இந்த இடத்துல மாட்டிச்சு முன்னிலேருந்து 2 வீடியோ தான் இருக்குது மாட்டியே ஐயோ வீடியோவில்